ஹாய், இன்னைக்கு அன்பாக்சிங்கில் நம்ம பார்க்க போகிறது அலிஷியா சோசாவோட தி அல்டிமேட் 2024 பிளானர் கிட். இனிஷியலி ஓப்பன் பண்ணால் நம்மளை தேங்க் அண்ட் விஷ் பண்ணுற மாதிரி ஒரு க்யூட்டான லெட்டர் இருக்குது. நெக்ஸ்ட் இருக்கிறது பாக்கெட் பிளானர். இந்த பாக்கெட் பிளானரில் நம்ம இயர்ஃபுல்லாக பண்ண போகிறத சின்ன சின்ன நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டாக நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச ஸ்டிக்கர்ஸ், த ஸ்டிக்கர் ஹாலிக் ஸ்டிக்கர் புக். இதில் நம்ம ஜர்னல் ஃபில் பண்ணும்போது தேவைப்படுற எல்லா பாசிபிள் ஸ்டிக்கர்ஸும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஜர்னல் எழுதும்போது இந்த ஸ்டிக்கர்ஸை யூஸ் பண்ணுறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபைனலாக த மோஸ்ட் அவைட்டட் திங் 2024 ஜேர்னல். இந்த ஜேர்னலோட கவர் பேஜ் ரொம்ப கலர்ஃபுல் அண்ட் அட்ராக்டிவாக இருக்குது. இந்த ஜேர்னலுக்குள்ளே ஜான்லேருந்து ஃபெப்ரவரி 2024க்கான ஃபுல் பிளானிங் கிட் இருக்குது. ஹைலைட்ஸ், ஃபேவரட் மெமரிஸ், க்ரோத், திங்ஸ் டு ரிமெம்பர், நோட்ஸ் அண்ட் ஸ்டாஃப், ஈச் டே பிளானர், டு டூ, மந்த்லி ட்ராக்கர், மந்த்லி மீல் பிளானர், மந்த்லி வெல்னஸ் ட்ராக்கர், இது போல் நிறைய விஷயம் இந்த ஜேர்னலில் இருக்குது. இந்த சேனல் நம்ம யூஸ் பண்ண நம்ம ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொலீக்ஸ் யாருக்கு வேணாலும் கிஃப்ட் பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்டாக இருக்கும். ஹாப்பி நியூ இயர் 2024.